அன்பு செல்லமே, திடீரென்று எனக்கு ஒரு விஷயம் தோன்றியது. அதுபடியே நான் உனக்கான முடிவை எடுத்துவிட்டேன். நான் இன்று உன்னை ஒரு இடத்தில் சந்தித்தேன். நீ மிகவும் கஷ்டமான நிலையில் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்று புரியாத வகையில் நின்று கொண்டு இருந்தாய். உன்னை ஆட்டி உழுக்கும் ஒரே விஷயம் பணம். பணத்திற்காக நீ ஏறாத இடம் கிடையாது. எதிர்பார்க்காத பல அவமானங்களை பணத்திற்காக நீ அனுபவித்து இருக்கிறாய். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்ற நம்பிக்கையை தீர்மானமாக நம்பு. நீ எதிர்பார்க்காதது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சந்தோஷ செய்தி வரும். சற்று தாமதமானாலும் வெற்றி கிடைப்பது நிச்சயம். உன் முயற்சிக்கான பலன் விரைவில் கிடைக்கும். எந்த காசு பணத்துக்காக நீ ஏங்கினாயோ அது உனக்கு அல்ல வரப்போகிறது. நிரந்தரமான வருமானம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ எப்போது தனியாக இல்லை. உன்னுடையதான் நான் இருக்கிறேன். நீ யாரும் இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கைக்கு உரிய வெற்றியான பயணம். உன் தவறை உணர்ந்து உன் மனதை மாற்றி என்னை பூஜித்து வழிபடு. நீ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். நீ எப்பொழுதும் தனியாக இருப்பதில்லை. உன்னுடன் தான் இந்த அப்பா நான் இருக்கிறேன். தன்னம்பிக்கையுடன் இரு. எதிர்பார்த்து கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒழியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம் இதற்கு முடிவில்லை. அதை தாண்டி வந்தால் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். தங்கமே, உனக்கு நிரந்தரமான வேலையை தந்து உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தந்த நான் உன்னை எப்பொழுதும் இன்பமாகவே வாழ வைப்பேன். இனி நீ எங்கும் நின்று கொண்டு எதையோ யோசித்து கொண்டு அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பணமும் நிம்மதியும் உன்னை தேடி வரும். உழைத்த சந்தோஷமாக உழைத்த நிம்மதியுடன் சாப்பிட்டு தூங்கி நீ சந்தோஷமாக இரு. உன் குழுவில் நான் இருப்பேன் எப்பொழுதும். ஓம் சாய்ராம்.